Hello viewers, very good evening. This is Chennai car trainers, highly professional and personal teaching கொடுத்துட்ருக்கோம். மேம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேர்ட் டே ஆஃப் கிளாஸ். ஸோ இன்றைக்கி ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா டூர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து மேம் வீட்டில் இருந்து பாரிஸ் போயிட்டுருக்கோம். பாரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கோயம்பேடு வழியாக நாங்கள் பாரிஸ் போயிட்டுருக்கோம். ஸோ லாட் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் மூவ்மெண்ட் இந்த ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். சான்ஸே இல்லை ஆக்சுவலாக. தாடிக்கிற மாற்றிக்கோங்க. ஸோ கண்ட்ரோல் ஆஃப் டிரைவிங் அவங்களுக்கு பக்காவாக வந்திருக்கு. நான் சொல்கிறத வந்து அவங்க ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ண முடியுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு செம எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்காங்க. ரெண்டாவது வந்து நான் என்ன சொன்னாலும் வந்து அவங்களுக்கு பக்காவாக அந்த கண்ட்ரோல் பண்ண வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஸ்பீட் இல்லாமல் ஆவரேஜ் ஸ்பீடில் வந்துட்டு மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கேன் நான். பிகாஸ் வந்து அப்போ தான் நம்ம கண்ட்ரோல் நியூட்ரல் ஃப்ளோவில் கண்ட்ரோல் பண்ணுங்கள். யாஸ் ஸ்லோவாக நியூட்ரல் லெஃப்ட் வந்துடுங்க, லைட்டாக லெஃப்ட் வந்துடுங்க. இண்டிகேட்டரில் போடுங்க லெஃப்ட்டில். ஸ்லோ லெஃப்ட்டுக்கு வந்துடுங்க, மெதுவாக லெஃப்ட்டுக்கு வந்துடுங்க, லைட்டாக லெஃப்ட்டுக்கு வாங்க. ஸ்லோ லெஃப்ட்டுக்கு வாங்க. ஸ்லோ பண்ணுங்கள். எந்த சைடு போகிறாருன்னே தெரில அவர். ஸ்லோ பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்லோ பண்ணி நிறுத்திக்கோங்க. எஸ் குட், நிறுத்திக்கோங்க. ஸோ அந்த ஆம்புலன்ஸ் வந்து எந்த சைடில் போகிறாருன்னே தெரியல ஆக்சுவலாக. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா ரைட்டில் வந்தார், அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் போனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டில் போனார். ஏதாவது ஒரு லைனை ஃபாலோ பண்ணாருன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தான் போகிறோம், ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு லைன் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் மெயின். ஏன்னா திடீர்னு வந்து அவங்களுக்கு வந்து ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் வந்து பெரிய ஜிக்ஜாக் ஆகிடுச்சு. எப்படி மேம் என்ஜாய் பண்ணி ஓட்டுறீங்க? செம்மையாக இருக்குது. இன்றைக்கி வந்து எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ஒரு செம்ம டிராஃபிக்கில் ஓட்டுவீங்கன்னு? நினைக்கவே இல்லை. எப்படி சொல்லி கொடுக்குறோம்? செம்ம ஜாலியாக சொல்லுது. நம்பி தரீங்க. மற்றவங்களா இருந்தால் பயப்படுவாங்க. பட் ஐ திங்க் நீங்கள் லைக் தைரியமாக கொடுக்குறீங்க. அதுதான் மெயின். ஸோ பக்கா உங்களை ஓட்ட வச்சுருவேன், நோ ப்ராப்ளம். நீங்கள் சூப்பராக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்ட்ரோலில் பக்கா ஓட்ட வைக்கிறவங்கள, அதுதான் மெயின். ஃபஸ்ட் இயர் போட்டு வச்சுக்கோங்க. யா குட். ஸோ ரெடி டு அலர்ட் அப்படிங்கிற மாதிரி மேம் அவங்க ஃபஸ்ட் இயர் போட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த கிளச்சோட கண்ட்ரோல் வந்து கரெக்டாக வந்துட்டு ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வந்து ஐ திங்க் பர்ஃபெக்டாக வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க அவங்க. ஸோ ஸ்பீடு வந்து நம்ம எப்போனா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து நம்ம ரூட்டு, நம்ம சென்னை ரூட்டை பற்றி இன்னும் அவங்களுக்கு ஃபுல்லாக தெரியல. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஃப்ளோவில் இருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட். ஸோ அதுதான் வந்து இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்க அப்படின்னியா. சிக்னல் போட்டாங்க, ஸ்லோவாக நம்ம மூவ் பண்ணோம். மெதுவாக போய்க்கோங்க, அவசரமே இல்லை. கிளச் கண்ட்ரோல், யா குட். அவசரமே இல்லை. ஸ்லோ லைட்டாக லெஃப்ட்டுவாங்க. அப்படியே மெதுவாக போய் நேராக போகணும். செகண்ட் கியர் போட்டுக்கோங்க. யா ஒரு கை செகண்ட் கியர். யா குட். கிளச் கண்ட்ரோல் பண்ணி மெதுவாக போய்க்கோங்க. சூப்பர். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளச் கண்ட்ரோல் பண்ணி அவங்க ரொம்ப பக்காவாக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பர்ஃபெக்டாக ஓட்டுறதுக்கு ரொம்ப முக்கியத்துவமே என்னென்னா, நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணுறச்ச மட்டும்தான் ஸ்லோ ஸ்பீடு அழுத்தாதீங்க. ஆக்சிலேட்டர் தாடு போடுங்க. ஆக்சிலேட்டர் அழுத்துறீங்க, டச் பண்ணுங்கள். அழுத்திங்கன்னா ஸ்பீடு போகும். அழுத்தாமல் டச்சு, ஜஸ்ட்டு டச் நாவும். யா நியூட்ரல் ஃப்ளோ. மடிங்க நிற்கணும். ரெட்டு வந்துடுச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து மறுபடியும் நாங்கள் நிற்க போகிறோம். நியூட்ரல் ஃப்ளோவில் ஸ்டெப் பிரேக்கில் கன்வெர்ட் பண்ணி அழகாக நிறுத்த போகிறாங்க. யா குட். இந்த இடத்துல பக்காவாக நிறுத்திக்கோங்க மேம். ஏன்னா வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய டிராஃபிக்கில் ஒரு இடமா இருக்குது. ஸோ கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா அகெயின் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால மேபி இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனால் சேஃபு. எந்த அளவுக்கு வந்து ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணோம் அப்படிங்கிற விஷயந்தான் வந்து கிளியராக வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க டிரைவிங் ஸ்டைல்லாம் பக்காவாக நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது இந்த மூவ்மெண்ட் ஆஃப் டிரைவிங் எப்படி இருக்குது, அதுவும் இந்த பம்பர் டு பம்பர் டிராஃபிக்லாம் 3வது நாளுங்க. நிஜமாக நான் சொல்கிறேன், விளையாட்டு கிடையாது, எங்கிட்ட எந்த கண்ட்ரோலும் கிடையாது. 2 நாள் வந்து கிரவுண்ட் ஒர்க்கில் அவங்கள பக்காவாக ரெடி பண்ணேன். ஸோ தேர்ட் டே வந்து எனக்கு வந்து அவங்க மேலே ஒரு நல்ல நம்பிக்கை வந்தது. ஓகே ஓட்டுங்க மேம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்களும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேபி வந்து நாங்கள் ஒரு 10-12 கிலோமீட்டர் ஓட்டிட்டோம் ஆல்ரெடி. ஸோ ஓட்டினது எல்லாமே இதே மாதிரி தான், சிக்னலு, டிராஃபிக்கு. ஸோ அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. எப்படி மேம் இருக்குது உங்களுக்கு? ஆக்சுவலாக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கா? ஆமாம், சூப்பர் த்ரில்லிங்காக இருக்கு. சூப்பர். நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டுறீங்களா? ஆமாம் பக்கா. நாங்கள் எப்படி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்? நீங்கள் செம்மையாக சொல்லி தரீங்க, புரிஞ்சுக்க முடியுது ஈஸியாக. சூப்பர். உங்களால் என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியுது இல்லையா? அதுதான் மெயின். ஏன்னா எப்போவுமே வந்து கார் ட்ரைவ் பண்ணுறதுங்கிறது வந்து ஜஸ்ட்டு வந்து பயந்து ஓட்டுறதுலாம் வேஸ்ட்டு. என்ஜாய் பண்ணி லைஃப்பை அப்படியே அனுபவிக்கணும். அதுதான் மெயின். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப பக்காவாக வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மேம் வந்து ஃபஸ்ட்டு கியரு. ஸோ அகெயின் வந்து இந்த சிக்னலில் மெதுவாக மூவ் பண்ணி அவங்க போக போகிறாங்க. ஸோ மெதுவாக மூவ் பண்ணி போகிறச்சா வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து ஒரு பக்கா கண்ட்ரோல் இருந்தால் மட்டும் தான் அவங்களால ட்ரைவே பண்ண முடியும். இப்போ நம்ம நேராக போகிறோம்.
ஸோ டுவர்ஸ் நாங்கள் பாரிஸ் போகிறோம். ஆக்சுவலாக பாரிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியுங்க, 3வது நாள் பாரிஸ் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். சென்னை கார் ட்ரைனர்ஸ்லாம் முடியும். அங்கே வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களையும் கூப்பிட்டு போவோம். ஸ்லோவாக போங்க, அவ்வளோதான். கீர் ஃப்ளோவில் குட், அப்படியே மெதுவாக கண்ட்ரோல் பண்ணி ஸ்லோவாக போயிட்டே இருக்கேன், நடுவிலே போங்க. வெரி குட், ஃபைன் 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 ஃபைன், சூப்பர், அவ்வளோதான். எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்க, எந்த அளவுக்கு இந்த மூமெண்ட் ஆஃப் டிரைவிங் வந்து அவங்களுக்கு பக்காவாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்த்து ரசிக்கணும். ஜஸ்ட்டு ரசிதா மட்டும் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து நோ சொல்லுவேன். காரணம் என்னென்னா, நீங்கள் நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸில் வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி கற்றுக்கிறதுனால மட்டும்தான் உங்களால் என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியும். ஏன்னா பக்கத்தில் பஸ் வந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் அப்படியே அவங்களுக்கு போனதுக்கப்புறம் லைட்டாக மிடில் வந்துருக்கோங்க. ஏன்னா நம்ம நேராக போகிறதுனால கீர் மாற்றிக்கோங்க. நியூட்ரலில் இருக்குது, கீர் போடுங்க. தேர்டு நேராக. எப்போவுமே ஃபஸ்ட்டு கிடையாது, செகண்ட்லேருந்து தேர்டுக்கு தான் போகணும். ஓகேவா? நடுவில் வந்துருங்க. ஃபஸ்ட்டு கியர் வந்து ஜஸ்ட்டு வந்து 0லேருந்து மூவ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் மேம். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட்லேருந்து தேர்டுக்கு தான் நீங்கள் வரணும், சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டுக்கு போகவே கூடாது. ஃபஸ்ட்டு போனால் வண்டி ஜர்க்காக ஆரம்பிச்சிடும். குட். அப்படியே நியூட்ரல் ஃப்ளோவில் வச்சுக்கோங்க. ஏன்னா வண்டி மூவ் ஆகலை இன்னும் எதுவுமே. மூவ் ஆகும்போது பார்த்துக்கலாம். ஸ்லோவாக பிரேக்கில் கால் வச்சுக்கோங்க. ஒரு காலில் ஸ்டெப் பிரேக்கை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. வெயிட் பண்ண பார்த்தா உள்ளே வந்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் வருவார். அதனால தான் வந்து அலர்ட்டாக இருக்க சொன்னேன். தேர்ட் கியர் போட்டுக்கோங்க. கிளட்ச் அப்படியே முன்னாடி போடுங்க. தேர்ட் கியர். அவ்வளோதான், சூப்பர். நீங்கள் பி கூல், நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணி பக்காவாக ஓட்ட ஆரம்பிங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். நான் சொல்கிறத ஃபாலோ ஸ்லோ டவுன் பண்ணிக்கோங்க. குட். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ட்ரோலும் வந்து பக்காவாக வர ஆரம்பிச்சிருக்கு. தேர்ட் கியரில் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மூமெண்ட் ஆஃப் டிரைவிங் எந்த லெவலில் இருக்குது, எப்படி ஓட்டுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸ்லோவாக போய்ங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவாக வந்து ட்ரைவ் பண்ணமோ அந்த அளவுக்கு நமக்கு சேஃப்டி அதிகம். ஏன்னா சேஃப்டிங்கிறது வந்து இருக்கிறதுல மெயினுங்க. ஏன்னா பக்கத்தில் வரவங்க ஸ்லோலி எல்லா பக்கமும் ஏறி வராங்க. அதனால தான் சொன்னேன் ஸ்லோவாக போங்க. லைட்டாக லெஃப்ட்டுக்கு வந்துக்கோங்க. குட். அப்படி தான் ஹார்ன் அடிப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதை கண்டுக்கக்கூடாது. பட் வந்து நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, கம்மி பண்ணணும். ஏன்னா சைடில் வரவங்க அப்போ தான் போவாங்க. நீங்கள் லைட்டாக லெஃப்ட்டுக்கு வந்தாங்க, ரைட்டில் ஏறிக்கிட்டோம். லைட்டாக லெஃப்ட்டுக்கு வந்துக்கோங்க. ஸ்லோவாக ரைட்டுக்கு போங்க. அவர் லெஃப்ட்டில் ஏறார், ரைட்டுக்கு போங்க. லைட்டாக ஸ்லோவாக அவரை விட்டுருங்க, அவர் போய்கிட்டோம். ஸ்லோவாக போய்க்குங்க. குட். ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரூல்ஸ் ரெகுலேஷனே தெரியாமலாம் ஓட்டுவாங்க. ஸ்லோவாக போய்க்கோங்க. ரொம்ப ஸ்லோவாக போகணும். பிகாஸ் இந்த இடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓட்டணும். அதனால் வந்து நீங்கள் ஸ்லோவாக ஓட்டினா மட்டும் தான் உங்களால் கண்ட்ரோல் வரும். கொஞ்சம் கூட ஸ்பீடு நம்ம இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. ஆவரேஜ் ஸ்பீடில் ஓட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து வரவங்களுக்கு நம்ம வழி கொடுக்க முடியும். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாலாம் ஓட்டுறாங்க. கிளச்சாமி நியூட்ரல் ஃப்ளோவில் விட்டுக்கோங்க. ஏன்னா முன்னாடி போகிற வெஹிக்கிளில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்பீடு போகல. ஸ்லோ டவுன் பண்ணிக்கோங்க. லைட்டாக ரைட்டில் இருங்க. லைட்டாக ரைட்டில் இருங்க. ஸ்லோ பண்ணிக்கோங்க. லைட்டாக இப்போ லெஃப்ட் வர ஆரம்பிங்க. லெஃப்ட் வாங்க ஃபுல்லாக லெஃப்ட் வாங்க. நல்லா வாங்க. லெஃப்ட்டுக்கோங்க. நல்லா வாங்க. ஓகே. ஸ்ட்ரைட்டாக போகணும். லெஃப்ட் வாங்க. லைட்டாக வாங்க. ஓகே, குட். நம்ம நேராக போகிறோம். ஓகே, அப்படியே தாடு. குட். போகலாம். மெதுவாக போயிட்டே இருங்க. ஸ்லோவாக நியூட்ரல் ஃப்ளோ மறுபடியும் ஃப்ளோ கன்வெர்ட் பண்ணுங்கள். தாடு போட்டுக்கோங்க அப்படியே. ஓகே, குட். ஏன் நியூட்ரல் ஃப்ளோ பண்ண சொன்னோன்னா, அந்த ஆட்டோ வந்து திரும்பினார் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்பீடு போனோம்னா ஆட்டோவுக்கு நமக்கும் கேப் இருக்காது. ஸோ நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா டைம் டிலே பண்ணணும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணால் தான் அவர் போவார். ஸோ அவர் கொஞ்சம் கேப் கொடுக்குறது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா வந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி ஓட்டுறவங்களா இருந்தால் நம்ம தைரியமாக நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டே இருந்துடலாம். பட் ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம தான் சேஃபாக இருக்கணும். நடுவிலே போய்க்கோங்க. மெதுவாக போங்க, அவசரம் கிடையாது. சரியா? ஸ்லோவாக போய்க்கோங்க. பி கூல் அண்ட் ஸ்லோலி. இந்த இடத்துல வந்து ஸ்லோவாக போங்க மேம். ஆக்சிலேட்டர் அழுத்தாதீங்க. ஸ்லோவாக போய்க்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக தான் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா? நம்மளும் ஸ்பீடாக அவங்களோட சேர்ந்து போனோம் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண கஷ்டமாக இருக்கும். நல்லா ஸ்லோவாக இருங்க. ஸ்பீடு வேண்டாம். 40க்குள்ளேயே போய்க்கோங்க. 30 அந்த ரேஞ்செலாம், இந்த ரேஞ்சிலே இருங்க. அப்போ தான் நமக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, அப்போ தான் நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். எல்லாம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் மிஸ் ஆகும். ஸ்லோவாக போய்க்குங்க. நடுவில் இருங்க. ஸ்லோவாக இருங்க. ஆக்சிலேட்டர் அழுத்தாதீங்க. ஸ்லோவாக குட். மெதுவாக போய்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஸ்லோவாக ஜாலியாக அப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படியே சூப்பராக. அவ்வளோதான். ஸோ வியூவர்ஸ், நீங்களும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணி ஓட்டணும் அப்படின்னா நம்ம சென்னை கார் ட்ரைனர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஒரு பக்காவாக அவங்கள என்ஜாய் பண்ணி ஓட்டுற அளவுக்கு சொல்லிக் கொடுப்போம். வியூவர்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
என்னோட மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க 8678981111. இதுதான் என்னோட மொபைல் நம்பரு. ஸோ இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு பக்காவாக ஓட்ட வைக்கிறேன். ஸோ தேங்க்யூ வியூவர்ஸ், பாய்.